Now take page number 88, fly by night. It means undependable business. They may close anytime and run away. So fly by night business means they may close the business and run away. எந்த நேரத்தும் வியாபாரத்தை மூடிவிட்டு செல்லக்கூடியவர்கள். Many private finance companies in India are fly by night companies. இந்தியாவில் உள்ள தனியார் நிதி நிறுவனங்கள் அநேகமாக ஒரே இரவில் மூடிவிட்டு ஓடக்கூடியவர்கள். So fly by night business means anytime they will close the business. Fly by night வியாபாரம் என்றால் எந்த நேரத்திலும் அந்த வியாபாரத்தை மூடிவிட்டு சென்று விடுவார்கள். You should bycard that word. Number 2, fly by night. A person who cannot be relied. நம்ப முடியாத மனிதர். He is a fly by night doctor. அப்படி என்றால் அவர் ஒரு ஏமாற்றும் டாக்டர். P, with flying colors. என்றால் number B, in a great and successful manner. மிகப்பெரிய வெற்றிகரமான முறையிலே. He passed the IAS exams with flying colors. மிகப்பெரிய வெற்றிகரமான முறையில் அவன் IAS தேர்வில் பாஸ் ஆனான். C, on the fly, in a hurry. வேகமாக அவசரமாக. He drove the car on the fly. அவன் வேகமாக காரை ஓட்டினான். D, fly right, do it properly, ஒழுங்காக செய். If he flies right in this acting, he will be a superstar. Fly right என்றால் do it properly. அவன் ஒழுங்காக நடித்தால் superstar ஆவான். E, fly the coop, escaping from, ஒன்றிலிருந்து தப்பித்தல். The robber flew the coop last month, but he was arrested later. திருடன் கடந்த மாதம் தப்பினான் ஆனால் பின்னர் கைது செய்யப்பட்டான். Here, F, fly off the handle. A person suddenly getting anger. திடீரென்று ஒரு மனிதர் கோபமடைதல். My father always fly off the handle when we make mistakes. நாங்கள் எப்பொழுது தவறு செய்தாலும் எங்கள் தந்தை மிகவும் கோபப்படுவார். G, fly in the ointment. A person or group spoiling a function or a party. ஒருவர் அல்லது பல பேர் ஒரு நிகழ்ச்சியை கெடுப்பது. He is fly in the ointment. He has drunk too much. ரொம்ப குடித்து விட்டான். இந்த விழாவை அவன் கெடுத்து விட்டான். H, fly by the seat of one's pants. Doing something in an instinct and not knowing to follow the rules and do something. உள்ளுணர்வு சொல்வது போல நடத்தல் சட்ட ரீதிகளை பின்பற்றாதது. In a terrorist land, we should fly by the seat of own pants. தீவிரவாதிகள் இருக்கக்கூடிய இடங்களில் நம் மனதில் எது படுகிறதோ அதை செய்ய வேண்டும். சட்டத்தை பின்பற்றக்கூடாது. 215, follow, பின்தொடர்தல். A, follow in one's footstep என்றால் to follow one as an example. Follow in one's footsteps means you are taking Mahatma Gandhi or Mother Teresa as an example and following. ஒருவரை உதாரணமாக ஏற்று வாழுதல். முகேஷ் அம்பானி follows his father's footstep in his business. முகேஷ் அம்பானி தன் தந்தையை பின்பற்றுகிறார் வியாபாரத்திலே. So, next is follow suit. So, it means imitating someone. Follow suit என்றால் imitating someone. யாரு ஏனும் பின்பற்றுதல். I bought a nano car and my friend followed suit. நான் nano car வாங்கினேன். என்னை பார்த்து என் நண்பனும் அதை வாங்கினான். Page number 89. See, follow through. Do it till the end. அதன் இறுதி வரை சென்று முடி. We should follow through all the interviews of the company's chairman to know about the company. கம்பெனியை பற்றி அறிய வேண்டும் என்றால் நாம் கம்பெனியினுடைய சேர்மனுடைய நேர்காணல்களை முழுமையாக அறிய வேண்டும். 216, food. Food means சாப்பாடு. Food for thought means to think about. ஏதோ ஒன்றை பற்றி நினைக்க. The talk on corruption by a socialist is a food for thought for every one of us. லஞ்சத்தை பற்றி அந்த சமூக சேவகர் பேசியது நம் நினைவை சிந்திக்க வைக்கிறது. B, junk food. What do you mean by junk food? Not nourishing food. சத்தி இல்லாத உணவுகள். The food sold in hotels are junk foods. ஹோட்டலில் விற்கக்கூடிய உணவுகள் ஆரோக்கியமற்ற உணவுகள். 217, fool, cheat, கிறுக்கு பண்ணு. A, fool around, wasting the time without doing anything. நேரத்தை வீணாக செலவிடுதல். He is fooling around with his friends. அவன் தன் நண்பர்களுடன் தெண்டமாக நேரத்தை செலவிட்டு கொண்டிருக்கிறான். B, fool's paradise, not a true one, false one, பொய்யான தவறான. If you think you can be wealthy without working, you are living in a fool's paradise. உழைக்காமல் பணக்காரன் ஆகிவிடலாம் என்று நீ நினைத்தால் அது பொய்யானது. What do you mean by fool's paradise? Thinking wrongly. See, no one's fool. It means a very clever and a skilled person. திறமையான புத்திசாலியான மனிதர். She is no one's fool. She can live on her own. அவன் திறமையில்லாதவள் அல்ல. அவள் தானாக வாழ்ந்து விடுவாள். F, foolhardy. Taking risk without bothering. கவலை இல்லாமல் ஆபத்தான வேலைகளில் ஈடுபடுவது. If you want to succeed in life, you should not be foolhardy.
நீ வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமென்றால் இந்த ஆபத்தான வேலையில் ஈடுபடக்கூடாது. 218 foot the leg part பாதம். My foot expressing your anger, உன் கோபத்தை வெளிப்படுத்தும் வார்த்தை. Hey my foot, I am bothered about you. ஏன் தூசி, நான் உன்னை பற்றி கவலைப்படவில்லை. B put in one's foot in one's mouth, making a mistake which is a shame, a careless mistake. Put in one's foot in one's mouth means you are making a mistake, ஒரு அவமானமான தவறை செய்தல், தவறாக தவறு செய்தல். The Prime Minister put his foot in his mouth by not taking actions on his ministers who are corrupted. லஞ்சம் வாங்கிய மந்திரிகள் மேல் நடவடிக்கை எடுக்காமல் பிரதம மந்திரி ஒரு பெரிய தவறை செய்கிறார். சி ஷூஸ் ஆன் த அதர் ஃபுட், த சர்க்கம்ஸ்டன்ஸ் அண்ட் த சிச்சுவேஷன் இஸ் சேஞ்ச்டு. ஷூஸ் ஆன் த அதர் ஃபுட் மீன்ஸ் a wrong situation, சூழ்நிலைகள் மாறிவிட்டன. There is a new chief minister now, the shoes on the other foot for the public. Page number 90, புதிய முதலமைச்சர் வந்துவிட்டார், மக்களுக்கு சூழ்நிலைகள் மாறிவிட்டது. Page number 90D, foot the bill, paying the money for something, generally for meal. மற்றவர்களுக்கு தான் பணம் செலுத்துவது, பொதுவாக உணவிற்காக. I will take you out for dinner today and I will foot the bill. இன்று இரவு உனக்கு நான் விருந்து அளிக்கிறேன், அதற்கான பணத்தை நான் செலவிடுகிறேன். E, foot dragging, to delay something, to slowing something, ஒன்றை காலம் தாழ்த்துவது. I want this project to be completed in time and I don't want anybody foot dragging. எனக்கு குறிப்பிட்ட காலத்திற்குள் இந்த ஆய்வை முடிக்க வேண்டும், யாரும் காலம் தாழ்த்தல் கூடாது. F, foot loose means no commitments, leading a life of their own. Foot loose means what? Doing your life on your own. எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் சுதந்திரமாக வாழ்தல். After his father's death, he became footloose. Footloose means no control. அவன் தந்தை இறந்த பின் அவன் எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் வாழ ஆரம்பித்தான். G, put one's foot down, being very strict. So, the mother put her foot down and made her children to study for the exam. பரீட்சையில் படிப்பதற்கு அன்னை ரொம்ப கண்டிப்பாக இருந்து தன் குழந்தைகளை படிக்க வைத்தால். H, on the wrong foot, doing things in a wrong way. So, தவறாக ஒன்றை செய்தல். The new management started their work on the wrong foot by suspending 10 employees. On the wrong foot means starting something wrongly. So, 10 வேலைக்காரர்களை சஸ்பெண்ட் செய்து புதிய நிர்வாகம் தவறாக தங்கள் நிர்வாகத்தை ஆரம்பித்தது. ஐ புட் ஒன்ஸ் பெஸ்ட் ஃபுட் ஃபார்வர்ட், இட் மீன்ஸ் டு டூ ஒன்ஸ் பெஸ்ட், ஒருவருடைய சிறந்த உழைப்பை செய்வது. ஏஆர் ரஹ்மான் புட் இஸ் பெஸ்ட் ஃபுட் ஃபார்வர்ட் இன் கம்போசிங் த சாங்ஸ் அண்ட் ஹி வான் த ஆஸ்கார் அவார்ட். ஏஆர் ரஹ்மான் தன் சிறந்த உழைப்பை இசையில் அமைத்து ஆஸ்கார் அவார்ட் பெற்றார். 219 வொகாபுலரி, பேஜ் நம்பர் 19. ஃபார் For all practical purpose. What do you mean by for all practical purpose? For all practical expectations or reasons. For practical results. நடைமுறைக்கு நியாயமாக தேவையான காரணங்கள். For all practical purposes, you should get a passport before applying for visa. So, visa பெறுவதற்கு முன்னர் நடைமுறைக்கு தேவையான நீ பாஸ்போர்ட் எடுக்க வேண்டும். B, for good measure, adding something more, adding extra. For good measure means you're adding something. மேலும் சிலதை சேர்த்தல். The textile shop gives suitcases to the customers. The textile shop gives suitcases to the customers for good measure with the purchased items. வாங்கிய பொருட்களுக்கு சூட்கேஸை மேலும் துணிக்கடைக்காரர்கள் வாடிக்கையாளருக்கு கொடுக்கிறார்கள். For good measure means adding something more, adding extra. See, for all its worth, for whatever the value a thing has, for all its worth means for whatever the value a thing has, ஒரு பொருளுக்கு என்ன மதிப்பு இருக்கிறது அதோ. I want to give some ideas for all its worth. உனக்கு சில கருத்துக்களை என்ன என்னால் சொல்ல முடியுமோ அதை சொல்கிறேன். D, for the asking, if anybody asks, I will give it freely. For asking means anybody asks me, I am ready to give it. யாராவது கேட்டால் இலவசமாக கொடுத்தல். Page number 91, I have two cell phones which is yours for the asking. என்னிடம் ரெண்டு செல்போன்கள் இருக்கிறது, நீ கேட்டால் நான் இலவசமாக கொடுக்க தயாராக இருக்கிறேன். இ ஃபார் ஆல் த மார்பிள்ஸ், ஃபார் வின்னிங் த அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ், போட்டியில் ஜெயித்தால் கிடைக்கக்கூடிய பரிசு மற்றும் பட்டயம். த கிரிக்கெட் பிளேயர்ஸ் பிளே ஹார்ட் ஃபார் ஆல் த மார்பிள்ஸ், கிடைக்கக்கூடிய பெயர் புகழ் பணம் இதற்காக கிரிக்கெட் வீரர்கள் கடுமையாக விளையாடுகிறார்கள். ஃபார் ஆல் த மார்பிள் மீன்ஸ் ஃபார் ஆல் த மார்பிள்ஸ் மீன்ஸ் ஃபார் வின்னிங் த அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ். எஃப் ஃபார் த பேர்ட்ஸ் மீன்ஸ் நாட் interesting, stupid, no meaning for the birds. எந்த அர்த்தமும் இல்லாத கிறுக்குத்தனமான. Working in Afghanistan and Pakistan is for the birds. பாகிஸ்தானிலும் ஆப்கானிஸ்தானிலும் வேலை செய்வது கிறுக்குத்தனமானது.
For the birds means it's stupidity. G, for all I care means I don't care. உன்மேல் எனக்கு அக்கறை இல்லை. You go on your own way. For all I care. உன் நீ உன் வழியில் போ. உன்மேல் எனக்கு அக்கறை இல்லை. For all I care means I'm not bothered about you. H, for a song means very cheap. For bargain. ரொம்ப விலை குறைவு. ஏலம் விட்டு எடுத்தல். We purchased this house for a song. நாங்கள் இந்த வீட்டை மிக குறைந்த விலையில் வாங்கினோம். For a song means for a very cheap rate. I, for all I know, according to I know about what I, if could be. So, for all I know, you should have escaped to USA by now. எனக்கு தெரிந்த வகையில் அவன் அமெரிக்காவிற்கு இன்னேரம் தப்பி இருப்பான். 220, folk, முல்கரண்டி. Forked tongue means to speak in a bad manner. Forked tongue. Fork means, you know, for eating, fork and spoon. He spoke to his sister in a forked tongue. அவன் தன் சகோதரியிடம் மோசமாக பேசினான். B. Fork over, giving what you have and paying the due. கையில் இருப்பதை கொடுக்க வேண்டியவர்களுக்கு கொடுத்தல். The robbers asked the inmates of the house to fork over their money and jewels. திருடர்கள் வீட்டில் இருப்பவர்களிடம் உள்ள பணம் நகைகளை கொடுத்து விடும்படி கூறினார்கள். Dear students, take page number 91. This is 221. Fortune. Fortune means luck, adishtam. Fortune hunter. One who wants to be rich by earning and traveling all around the world. பண வசதிகளை தேடுபவர். My uncle is a fortune hunter from his adulthood days. Fortune hunter means a person always wants to earn more. So he keeps traveling around the world. என் மாமா தன் பருவகாலத்திலிருந்து பணக்காரராக வேண்டும் என்று உலகம் முழுக்க பணம் தேடிக்கொண்டிருக்கிறார். 222. Foul, cheating, ஏமாற்றுதல். A foul mouth, a person who uses abusive languages. கெட்ட வார்த்தைகளை பேசக்கூடியவர். She is a foul mouth. அவள் கெட்ட வார்த்தைகளை பேசக்கூடியவர். B. Foul play, a cheating action. Take page number 92. ஒரு ஏமாற்று செய்கை. The police were able to find out the foul play done by the husband in the murder of his wife. So, police கணவனே மனைவியை ஏமாற்றி கொலை செய்ததை கண்டுபிடித்தார்கள். Page number 92. C. Foul up, to make big blunder and confuse. பெரிய தவறு செய்து குழப்பத்தை உண்டாக்குதல். The IAS officers fouled up the new government scheme. அந்த IAS அதிகாரி அரசாங்கத்தினுடைய திட்டத்தை குழப்பி கெடுத்து விட்டார். 223. Frame, top cover, frame up with false evidence and testimony convicting somebody. It means with the false proofs you are making somebody and put them into jail. So, பொய்யான சாட்சி, அத்தாட்சி, இவைகளை வைத்து ஒருவரை குற்றவாளி ஆக்குவது. He was framed up in a murder by the police. போலீசாரால் தவறாக ஒரு கொலைக்கு அவன் குற்றவாளியாக்கப்பட்டான். 224. Freak, a person who does things differently. ஒரு விஷயத்தை வேறு மாதிரி செய்பவர். கிறுக்கன். He is a freak. A person who behaves in a different manner is called freak. அவன் ஒரு கிறுக்கன். A1. Freak out, enjoying with madness. சந்தோஷமாக ஆடுவது பாடுவது. They freaked out in beach. பீச்சில் தங்களை மறந்து அவர்கள் ஆடினார்கள். Number 2. Freak out, getting shocked, அதிர்ச்சி அடைதல். The passengers freaked out when the bus broke down. பஸ் ரிப்பேர் ஆனவுடன் பயணிகள் அதிர்ச்சி அடைந்தார்கள். Number 3. Freak out, going away from the commitment without informing. Freak out, ஒருவரிடம் சொல்லாமல் தன் பொறுப்புகளிலிருந்து விலகி விடுவது. She freaked out from my relationship. அவள் என்னுடன் வாழ்ந்து பிரிந்து விட்டாள். B. Freaky dicky, a different behavior. வித்தியாசமாக பழகுதல். After joining college, they started acting freaky dicky. It means கல்லூரியில் அவர்கள் சேர்ந்தவுடன் வித்தியாசமாக நடந்து கொள்கிறார்கள். 225. Free, it means no cost, இலவசம். A. Free bee, it's very important word. Something given without charging anything. பணம் செலுத்தாமல் கிடைக்கக்கூடிய இலவச பொருட்கள். The government gives rice, mixie, grinder, fan, laptop, houses, gold, money for marriage, etc. as free bees. அரசாங்கம் அரிசி, மிக்சி, கிரைண்டர், மின்விசிறி, கம்ப்யூட்டர், வீடுகள், தங்கம், திருமணத்திற்கு பணம் முதலியவைகளை இலவசமாக கொடுக்கிறது. பி. ஸ்காட் ஃப்ரீ, வெரி இம்பார்ட்டன்ட் வேர்ட். கோயிங் அவே விதவுட் பேயிங் எனி ஃபைன் ஆர் பெனாலிட்டி. தண்டனை பெறாமல் ஒன்றில் இருந்து விடுதலை அடைதல். ஈ வாஸ் ஸ்காட் பை போலீஸ் பட் லேட்டர் ஈ வாஸ் லெஃப்ட் ஸ்காட் ஃப்ரீ. அவன் போலீசாரால் பிடிபட்டான்,
பின்னர் எந்தவித தண்டனையும் இல்லாமல் விடுதலை செய்யப்பட்டான். சி ஃப்ரீ ஃபார் ஆல், நோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஃபார் எனிபடி, ஏ கன்ஃபியூஸ்ட் கிரவுட், யாருக்கும் தடையில்லை, ஒரு கோபக்கார கூட்டம். இட் வாஸ் ஃப்ரீ ஃபார் ஆல் டு வாட்ச் த மூவி விதவுட் எனி டிக்கெட்ஸ். ஸோ ஃப்ரீ ஃபார் ஆல் மீன்ஸ் நோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். பேஜ் நம்பர் 93. அனைவரும் இன்று படத்திற்கு டிக்கெட் பெறாமல் வரலாம். டி ஃப்ரீ வீலிங், ஏ கேர்ஃப்ரீ லைஃப், நோ இன்டர்ஃபியரன்ஸ் ஆஃப் அதர்ஸ், ஏ ஹாப்பி லைஃப், யாரும் குறுக்கிடாத ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ்தல். ஈஸ் ஏ ஃப்ரீ வீலிங் பர்சன், யூ ஷுட் மேரி அண்ட் ஹாவ் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். அவன் எந்த கவலையும் இல்லாமல் ஜாலியாக வாழ்கிறான். அவனுக்கு திருமணம் செய்து பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டும். ஃப்ரீ வீலிங் மீன்ஸ் ஏ ஃப்ரீ லைஃப், கேர்ஃப்ரீ லைஃப். E, free and easy, living life without responsibilities or doing a thing without effort. பொறுப்புகள் இல்லாமல் வாழ்தல், கடின உழைப்பு இல்லாமல் ஒன்றை எளிமையாக செய்தல். இட் இஸ் ஃப்ரீ அண்ட் ஈஸி ஃபார் மீ டு பில்ட் திஸ் ஹவுஸ், இந்த வீடு கட்டுவதற்கு நான் சிரமம் ஏதும் அடையவில்லை. F, ஃப்ரீ லோடர், ஏ பர்சன் ஹூ டிபெண்ட்ஸ் ஆன் அதர்ஸ் ஃபார் ஃபுட் அண்ட் திங்ஸ். ஃப்ரீ லோடர் மீன்ஸ் ஏ பர்சன் டிபெண்ட் ஆன் அதர் பர்சன்ஸ். உணவிற்கும் பொருட்களுக்கும் மற்றவர்களை சார்ந்திருக்கக்கூடிய நபர். At the age of 85, my grandfather is not a freeloader. He works and yearns. 85 வயதிலும் என் பாட்டனார் மற்றவர்களை சார்ந்திருப்பதில்லை, அவர் உழைத்து சம்பாதிக்கிறார். 226, the word is freeze, frost, உறைவது. 93, page number A, freeze up, getting shocked by fear, not able to move because of fear. அச்சத்தால் தாக்கப்படுதல், அச்சத்தால் அசைய முடியவில்லை. The rabbits and deers freeze up when they see the hunters light in the night. வேட்டைக்காரர்களுடைய விளக்கை இரவில் முயல்களும் மான்களும் பார்க்கும் பொழுது அவை அசையாமல் நின்று விடுகின்றன. பி ஃப்ரீஸ், அண்ட் ஆர்டர் கிவன் டு சம்படி நாட் டு மூவ், ஒருவர் இன்னொருவரை அசையாதே என்று கட்டளையிடுவது. ஃப்ரீஸ் மீன்ஸ் டோன்ட் மூவ். த செக்யூரிட்டி ஷவுட்டட் ஃப்ரீஸ் அட் த தீஃப், பாதுகாவலர் கத்தினார் அசையாதே என்று திருடனிடம். ஸோ நம் சி ஃப்ரீஸ் த பால்ஸ் ஆஃப் த பிராஸ் மங்கி, வெரி கோல்ட், ரொம்ப குளிர். இட் வாஸ் வெரி கோல்ட் எஸ்டர்டே நைட் டு ஃப்ரீஸ் த பால்ஸ் ஆஃப் த பிராஸ் மங்கி, அது ரொம்ப குளிராகி இருக்கிறது நேற்று இரவிலிருந்து. 227, இட் இஸ் ஃப்ரெஷ், புதிய. ஏ ஃப்ரெஷ் அண்ட் இன்எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் ஆர் ஏ நோவீஸ், அனுபவம் இல்லாதவர். இஸ் அ ஃப்ரெஷ் ஃபார் திஸ் ஜாப், இந்த வேலைக்கு அவன் புதியவன். பி ஃப்ரெஷ் அவுட், sold out, not available, விற்றுவிட்டது, இப்பொழுது இல்லை. The company is fresh out of the electrical cars, அந்த கம்பெனியிடம் எலக்ட்ரிக்கல் கார்கள் இல்லை. 228, Friday, வெள்ளிக்கிழமை. A girl Friday, a boy Friday, it means a faithful devotee, a talented and a skillful assistant. A girl Friday or a boy Friday means a very talented boy or a girl, or nambakkudiya bhaktan alladhu bhaktai. She is a good computer operator, she is my girl Friday. Aval miga thiramayana kanipuri operator, aval enakku thunaiyana thiramayana pen. B, thank god it is Friday. Anyone who is happy and says the Friday comes, indru vellikkalamai nalla naal, today we should start our new business, thank god it's Friday. Indru vellikkalamai naam pudhiya vyaparathai thodanguvom. Page number 94. Frog, 229, தவளை. Frog in one's throat means because of throat infection one has a hoarse voice, தொண்டை கட்டியதால் கரகரப்பாக பேசுதல். Frog in one's throat. I have taken a lot of ice cream, so I have a frog in my throat. நான் ஐஸ்கிரீம் நிறைய சாப்பிட்டேன், ஆதலால் தொண்டை கரகரப்பாக இருக்கிறது. 230, page number 94. From, இருந்து. From the word go, from the beginning, from the start, ஆரம்பத்திலிருந்து. I didn't agree for the marriage, from the word go, ஆரம்பத்திலிருந்து திருமணத்திற்கு எனக்கு விருப்பம் இல்லை. Be, from the bottom of my heart, being sincere, truth, no pretensions, உண்மையான சத்தியமான நடிப்பில்லாத. Bill Gates has donated 50% of his earnings from the bottom of his heart. Bill Gates தன் சொத்தில் பாதியை தானமாக இதயபூர்வமாக கொடுத்தார். From the bottom of my heart means with my full wish. See, from the hip, speaking without any preparation or without any script, எந்த தயாரிப்பும் இல்லாமல் காகிதமும் இல்லாமல் பேசுவது. From the hip means you are speaking spontaneously. Generally, our prime minister speaks from the hip. D, straight from the horse's mouth, truth, correct information from the correct person, straight from the horse's mouth. We got the news
உண்மை சரியான தகவலை சரியான நபரிடமிருந்து பெறுதல் வி காட் த நியூஸ் ஸ்ட்ரெயிட் ஃப்ரம் த ஹார்சஸ் மவுத் தட் இஸ் ஃப்ரம் த மினிஸ்டர் மந்திரி வாயால் சரியான தகவலை நாங்கள் பெற்றோம் இ ஃப்ரம் த கிரவுண்ட் அப் பிகினிங் டு த எண்ட் ஆரம்பம் முதல் கடைசி வரை மிஸ்டர் நாராயணமூர்த்தி ஹஸ் பில்ட் இன்ஃபோசிஸ் ஃப்ரம் த கிரவுண்ட் அப் நாராயணமூர்த்தி அவர்கள் இன்ஃபோசிஸ் கம்பெனியை ஆரம்பம் முதல் கடைசி வரை உருவாக்கினார் டேக் பேஜ் நம்பர் 94 இட் இஸ் 231 ஃப்ரூட் பழம் ஃப்ரூட் ஏ மேல் பர்சன் ஹூ இஸ் ஏ ஹோமோசெக்ஸ் ஒரு ஆண் மற்ற ஆணை காதலிக்கக்கூடியவரை ஃப்ரூட் என்று சொல்வார்கள் தோஸ் ஃப்ரூட்ஸ் ஆர் கம்மிங் ஆண் ஆணை விரும்பக்கூடியவர்கள் வருகிறார்கள் பி ஃப்ரூட்டி ஏ பர்சன் ஹூ பிஹேவ்ஸ் டிஃப்ரெண்ட்லி வித்தியாசமாக செய்யக்கூடியவர்கள் ஷீ ஸ்பீக்கிங் இன் ஏ ஃப்ரூட்டி மேனர் அவள் வித்தியாசமாக இப்பொழுது பேசுகிறாள் 232 fry burn varuthedutal out of frying pan and into the fire moving from very bad to very worse mosamana nilayilirundhu mega mosamana oru nilaikku selludal the government was already condemned because of corruption in the ministry and the price rise has further worsened its position it is like the government is out of frying pan and into the fire arasangam manjagathal perai keduthathu sorry arasangam lanjathal perai keduthathu melum vilai uyarval innum mosam adaindathu 233 FUBU forest bias FUBU forest bias a brand of dress used and produced by african americans so ஒரு வகையான துணி இதை ஆப்பிரிக்க அமெரிக்கர்கள் தயாரித்து வருகிறார்கள் பேஜ் நம்பர் 95 FUBU means forest bias african americans they produce this cloth and sell this cloth we went to usa and bought FUBU ஆனால் அமெரிக்கா சென்று FUBU துணிகளை வாங்கினோம் 234 page number 95 full mulumiyana full of beans or full of bull or full of prunes it means nonsense stupid all lies ellam poi vesham please don't give importance to his talk he is full of beans avan pechukku mukkiyathuvam kodukade avan pesuvathellam poi b full of piss and vinegar with full energy mulu sakthiyudan our marketing trainees are full of piss and vinegar nammudaiya virpanai pradhinigathigal mulu sakthiyudan irukkirargal See, go the full yard, do something to the end, do it full, mulumiyaga chey. We went to the full yard to make our business success. Engal vyabharathai vetriyadai nangal mulu alavil muyarchi seidham. D. Full house, no more place. People filled the place. Edamillai. The movie is running a full house. Cinema paarpadarku edamum ticketum illai. 235. Funky. Funky means kirukuthanamana. So 95 page number a funky a stupid fellow loose kirukan he is a funky guy avan or kiruk manidan 236 funny a jovial nagichuvai undaakka koodiya a funny as a barrel of monkeys so it means a very funny romba nagichuvayana the comedian in tamil movie was funny as a barrel of monkeys and the tamil padathil nagichuvai nadigar megavum nagichuvayanavar B. Don't get funny. Don't act smart or rude. Romba timuraga nadandu kollade. Don't get funny in the meeting or else you will end up in problem. Meeting il timuraga nadandu kollade. Prachanayil maatikolvai. See, funny business. Cheating in the business. Vyabarathil yamatrudal. He did a funny business and now he is in jail. Avan yamatru vyabaram seidhan yippodil sirayil irikkiran. D. Funny as shit. Very very funny. Romba romba nagaichuvai. The monkey in the forest started dancing with my friend. It is funny as shit. காட்டில் உள்ள குரங்கு என் நண்பனுடன் ஆட ஆரம்பித்தது. இது நகைச்சுவையாக இருந்தது. E. Funny page. A page meant for humor. ஒரு பத்திரிக்கையின் நகைச்சுவை பகுதி. I read all the jokes in the funny page. நகைச்சுவை பகுதியில் உள்ள அனைத்து நகைச்சுவைகளையும் நான் படிக்கிறேன். 237 page number 95 fur make the fur fly creating a problem பிரச்சனைகளை உண்டு பண்ணுவது so page number 96 when the gang leader was arrested his gang members made the fur fly கூட்ட தலைவன் கைது செய்யப்பட்ட பொழுது அந்த கூட்டத்தின் உறுப்பினர்கள் மிகப்பெரிய பிரச்சனையை உண்டாக்கினார்கள் b make the fur fly doing a thing in a short time குறைந்த நேரத்தில் ஒன்றை செய்தல் he made the fur fly in his business and made a lot of money 238 fuse energy சக்தி ஹாவ் எ ஷார்ட் ஃபியூஸ் ஏ சென்சிட்டிவ் கெட்டிங் ஆங்கிரி குவிக்லி அதிக வேகமாக கோபப்படுதல் சரண்யா இஸ் எ குட் கேர்ள் பட் ஷி ஹாஸ் எ ஷார்ட் ஃபியூஸ் வென் அ மதர் டசன்ட் கிவ் ஹர் ஃபுட் இன் டைம் ஸோ சரண்யா நல்லவள் அவள் அம்மா சரியான நேரத்தில் உணவு கொடுக்காத பொழுது அவள் மிகவும் கோபம் அடைவாள் பி ப்ளோ எ ஃபியூஸ் வெரி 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 ஆங்கிரி ரொம்ப ரொம்ப கோபம் ப்ளோ எ ஃபியூஸ் ஷி ப்ளூ எ ஃபியூஸ் வென் அ ஃப்ரெண்ட்ஸ் இன்சல்டட் ஹர் அவள் நண்பர்கள் அவளை அவமானப்படுத்திய பொழுது அவள் ரொம்பவும் கோபப்பட்டாள் 239 fuzz issue பிரச்சனை fuzz complaining குறை கூறுவது my husband always makes a fuzz about my family members என் குடும்பத்து உறுப்பினர்களை எப்பொழுதும் என் கணவர் குறை கூறிக்கொண்டே இருக்கிறார் fuzz means always complaining
So B, make a fuss to fight or quarrel on something. ஒன்றிற்காக சண்டையிடுதல் அல்லது வாய் சண்டையிடுதல். He made a fuss about his girlfriend's dress. தன் காதலை உடை உடுத்தியதில் குறை என்று அவன் வாய் சண்டையிட்டான். Make a fussனா make a quarrel. See, first bucket, a person who complains too much. Romba kurai kuri kunde irupadu. My mother is a real first bucket with regard to money spent by me. So, page number 96, we are going for G. 240, Gaga, very happy. Gaga, very excited, very much in love with. Romba sandosham, romba ondrin mel irupadu. The college girls went gaga when they met the hero of the movie. Padathin kadanaiganai paarthavudan kalluri pengal paravasapattu sandoshapattargal. Gaga means being happy. 241, game, விளையாட்டு. Blame game, putting the blame on others and escaping. மற்றவர்கள் மேல் பழியை போட்டு தான் தப்பித்தல். The CBI didn't believe the blame game of the minister and finally they arrested the minister. CBI மந்திரியினுடைய பொய்யை நம்பாமல் அவரை கைது செய்தது. So blame game means putting the blame on others. B, ahead of the game means before the schedule to be in front. ஒன்றின் காலத்திற்கு முன்னரே. Ahead of the game means you are doing certain things before time. The engineers built the new assembly building ahead of the game and which was appreciated by the chief minister. Page number 97. பொறியாளர்கள் புதிய சட்டசபை கட்டிடத்தை முன்னரே கட்டி முதல் மந்திரியின் பாராட்டுகளை பெற்றார்கள். C, I am game, willing and ready to participate. விருப்பத்துடன் ஒன்றில் கலந்து கொள்வது. So I am game. So write down my name in the list. So நான் கலந்து கொள்ள தயாராக விளையாட்டில் கலந்து கொள்ள தயாராக இருக்கிறேன். என் பெயரையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். So next, 242, gander. What is good for the goose is good for the gander. Treating everybody equally, punishing everybody equally and give none a favor. What is good for the goose is a good for the gander. அனைவரையும் ஒன்றாக கவனிப்பது சில பேர்களுக்கு மட்டும் தனி சலுகை அளிக்காதது குற்றத்திற்காக. குற்றத்திற்கு உதாரணத்திற்கு, the minister, MP, the officials were all put in the jail. What is good for the goose is good for the gander. So மந்திரி, MP, ஆஃபீஸர்கள் அனைவரும் ஜெயிலில் அடைக்கப்பட்டார்கள். அனைவருக்கும் ஒரே கவனிப்பு. பி, டேக் ஏ கேண்டர், லுக்கிங் அட், ஒன்றை பார்ப்பது. டேக் ஏ கேண்டர் அட் திஸ் கம்ப்யூட்டர் அண்ட் டெல் மீ வாட் இஸ் த ப்ரைஸ் ஆஃப் திஸ். இந்த கம்ப்யூட்டரை பார்த்து அதன் விலை என்னவென்று சொல்ல முடியுமா? 243, கேங், கூட்டம். கேங் அப்பான் மீன்ஸ் டூ ஆர் மோர் பீப்புள் ஜாயினிங் டுகெதர் அண்ட் அட்டாக்கிங் சம்படி. கேங் அப்பான், இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்டவர்கள் சேர்ந்து மற்றவர்களை தாக்குதல். த பாய்ஸ் கேங்ட் அப்பான் அண்ட் அட்டாக் த செக்யூரிட்டி மென். பையன்கள் பல பேர் சேர்ந்து பாதுகாவலரை தாக்கினார்கள். ஸோ 244, கரேஜ், கார் ஷெட். கார் ஷெட், கரேஜ் சேல், புட்டிங் ஆல் த ஐட்டம்ஸ் ஃபார் சேல் இன் ஃப்ரண்ட் ஆஃப் த லிவிங் ஹவுஸ் இன் த பப்ளிக். வீட்டின் முன்னால் மக்களுக்கு விற்பனைக்கு பொருட்களை அடுக்கி வைத்தல். இன் சம் ஆஃப் த நார்த் இண்டியன் டவுன்ஸ் வீ கேன் ஃபைண்ட் கேரேஜ் சேல்ஸ். அப்போ வடநாட்டில் உள்ள ஊர்களின் வீடுகளின் முன்னர் பொருட்களை வைத்து மக்களுக்கு விற்பனை செய்வதை பார்க்கிறோம். 245, கார்டன், தோட்டம். ப்ராமிஸ் எ ரோஸ் கார்டன் மீன்ஸ் மேக்கிங் அதர்ஸ் டு எக்ஸ்பெக்ட் நைஸ் அண்ட் ரிச் திங்ஸ் இன் லைஃப். Promise a rose garden means you are telling to somebody, your loved ones, that you are going to do this and that. மற்றவர்களுக்கு நல்லது செய்வதாகச் சொல்லுதல். He promised a rose garden and proposed her for marriage. அவன் அவளுக்கு நிறைய வசதிகள் சந்தோஷங்கள் செய்வதாகச் சொல்லி திருமணத்திற்கு அவன் கேட்டான் அவளிடம். B, garden variety, a very ordinary kind which is commonly seen and available everywhere. Garden variety means a variety of thing which can be seen everywhere, a thing. ஒரு சாதாரண வகை பொருள், அது அனைத்து இடத்திலும் கிடைக்கும், பார்க்க முடியும். This shampoo will get rid of garden variety dandruff and hair falling problems. So இந்த ஷாம்பு பொடுகு அதிக பிரச்சனைகள் உள்ளதை நீக்கிவிடும். So this problem is everywhere. Garden variety means a very ordinary problem which can be seen everywhere. See, lead down the garden path to confuse others, to take advantage of others. மற்றவர்களை குழப்பத்தில் மேலும் ஏமாற்றுதல். The job aspirants were led down the garden path by the brokers. புரோக்கர்கள் வேலை தேடி வருபவர்களை ஏமாற்றினார்கள். 246, கேஸ், ஏர், காற்று. 97, பேஜ் நம்பர் 98, மை டியர். இட் இஸ் எ கேஸ் மீன்ஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங், எக்ஸைட்டிங் அண்ட் என்ஜாயபிள், ஆர்வமான, மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய, அனுபவிக்கக்கூடியது. இட் இஸ் எ கேஸ் டு வாக் இன் த ஹிமாலயா ஹில்ஸ், இமாலய மலைகளில் நடப்பது ஒரு இன்பமயமானதாக இருக்கிறது. இட் இஸ் எ கேஸ் மீன்ஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங். Be out of gas means no strength, no energy, சக்தியோ வலிமையோ இல்லை. We were out of gas after our dance program. நாட்டிய நிகழ்வு முடிந்து நாங்கள் ரொம்ப சோர்வாக இருந்தோம். See, gassed up, fully drunk. So முழுமையாக மது அருந்திய நிலை. They are gassed up, let they take rest. So அவர்கள் முழு போதையில் இருக்கிறார்கள், அவர்கள் ஓய்வு எடுக்கட்டும். D, full of gas means total stupid thing, fully wrong.
கிறுக்குத்தனமான முழுமையான தவறானவன். ஷீ இஸ் ஃபுல் ஆஃப் கேஸ் வென் ஷீ டோல் மணி அலோன் கேன் பிரிங் ஹாப்பினஸ். ஸோ பணம் மட்டுமே சந்தோஷத்தை கொடுக்கும் என்று அவள் சொன்னது முற்றிலும் தவறானது. நம்பர் 247, இட் இஸ் கேட், இட் இஸ் டோர், கதவு. கேட் கிராஷர் மீன்ஸ் ஏ பர்சன் ஹூ கம்ஸ் டு த பார்ட்டி ஆஃப் ஃபங்க்ஷன் விதவுட் இன்விடேஷன். வி டோன்ட் கிவ் அன் இன்விடேஷன் பட் ஸ்டில் தே கம், இட் இஸ் கால்ட் கேட் கிராஷர். அழைப்பு மற்றும் பத்திரிகை இல்லாமல் ஒருவர் விழாவிற்கு உள்ளே புகுந்து கொள்வது. தேர் வர் ஏ லாட் ஆஃப் கேட் கிராஷர்ஸ் இன் எஸ்டர்டேஸ் பார்ட்டிஸ். நேற்றைய விழாவில் நிறைய அழைக்கப்படாத விருந்தாளிகள் வந்தார்கள். ஸோ பி கேட் கீப்பர், ஏ ஃபெலோ ஹூ ஓவர்சீஸ், ஹூ கார்ட்ஸ், ஹூ இஸ் இன்சார்ஜ். மேற்பார்வையாளன், ஒன்றை பாதுகாக்கக்கூடியவர், பொறுப்பில் இருக்கக்கூடியவர். மை ஃப்ரெண்ட் இஸ் எ கேட் கீப்பர் இன் மை லைஃப், ஐ எம் சேஃப் இன் இஸ் ஹேண்ட்ஸ். என் நண்பன் எனக்கு பாதுகானவனாக இருக்கிறான், பாதுகாப்பானவனாக இருக்கிறான். நான் அவன் கைகளால் பாதுகாப்பாக உணர்கிறேன். சி கேட் அண்ட் இன்கம் அட் த என்ட்ரன்ஸ் ஆஃப் த டோர். வாசலில் பணம் வருவது நுழைவாயில் டிக்கெட். த கிரிக்கெட் பிளேயர்ஸ் இன் இந்தியா கெட் தேர் ஷேர் ஆஃப் கேட் இன்கம் டூரிங் த மேட்சஸ். கிரிக்கெட் வீரர்கள் அவர்கள் நுழைவு பங்கு பணத்தை போட்டிகளின் பொழுது பெறுகிறார்கள். நம்பர் 248 இன் பேஜ் நம்பர் 98, இட் இஸ் கேவ், கொடுப்பது. கேவ் அவுட், நாட் ஃபங்க்ஷனிங், நாட் ஒர்க்கிங், செயல்படுவதில்லை, வேலை செய்வதில்லை. மை பைக் கேவ் அவுட், கேவ் அவுட் மீன்ஸ் ரிப்பேர்டு. என் பைக் இப்பொழுது செயல்படுவது இல்லை. கேவ் அவுட், எக்ரீங், கிவிங் அப், விட்டுவிடுதல். ஷீ கேவ் அவுட் வென் அவர் பேரண்ட்ஸ் பெக்டர், அவள் பெற்றோர்கள் அவளை கெஞ்சிய பொழுது அவள் இணங்கினாள். கேவ் அவுட் மீன்ஸ் அக்ரீங். 249, gear, out of gear, not in order, ஒரு முறையாக இல்லை. மை ஃபேமிலி லைஃப் வென்ட் அவுட் ஆஃப் கியர் வென் ஐ லாஸ்ட் மை ஜாப். என் குடும்ப வாழ்க்கை என் வேலை போன உடன் ஒரு முறையாய் இல்லாமல் போனது. அவுட் ஆஃப் கியர் மீன்ஸ் நாட் ஆர்டர், எவ்ரி திங் இஸ் கொலாப்ஸ். பி சேஞ்ச் கியர்ஸ், டு சேஞ்ச் த டாபிக், டு டாக் அபவுட் சம்திங். சேஞ்ச் கியர்ஸ் மீன்ஸ் யூஆர் சேஞ்சிங் த டாபிக. ஒன்று பேசும் பொழுது மற்றதை பேசுதல், தலைப்பை மாற்றி. ஹி வாஸ் ஸ்பீக்கிங் பாலிட்டிக்ஸ், ஐ டென்ட் லைக் த சப்ஜெக்ட், ஸோ ஐ சேஞ்ச் கியர்ஸ் அண்ட் என்கொயர்ட் அபவுட் ஹிஸ் ஒர்க். அவர் அரசியலை பற்றி பேசிக்கொண்டிருந்தார், எனக்கு அது பிடிக்கவில்லை. பேஜ் நம்பர் 99, ஆகையால் நான் பேச்சின் தலைப்பை மாற்றி அவர் வேலையை பற்றி கேட்டேன். சி லோ கியர், ஸ்லோலி, வெரி சாஃப்ட்லி, மெதுவாக. டுடேஸ் பிஸ்னஸ் இஸ் இன் லோ கியர் பிகாஸ் டுடே இஸ் சண்டே. லோ கியர் மீன்ஸ் இட் இஸ் வெரி ஸ்லோ. இன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதால் இன்றைய வியாபாரம் மெதுவாக இருக்கிறது. டி ஸ்ட்ரிப் யுவர் கியர்ஸ், த ப்ராப்ளம்ஸ் விச் ஆர் கிரியேட்டட் பை சேஞ்சிங் இமீடியட்லி. வேகமாக ஒன்றை மாற்றுவதால் ஏற்படும் பாதிப்புகள். ஷீ இஸ் லைபிள் டு ஸ்ட்ரிப் அ கியர்ஸ் பிகாஸ் ஆஃப் ரிசைனிங். ஸோ அவள் உடனடியாக ராஜினாமா செய்வதால் பிரச்சனைகள் எதிர்கொள்ள வேண்டும். ஈ ஐ கியர் மீன்ஸ் ஃபாஸ்ட், இன்ட்ரெஸ்டிங், ப்ராம்ப்ட். ஹை கியர் மீன்ஸ் ஃபாஸ்ட், வேகமாக, நன்றாக. ஸோ என்ஆர்ஐ, நான் ரெசிடென்ட் இந்தியன்ஸ் ஒர்க்கிங் அ சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் ஆர் இன் ஹை கியர். வெளிநாட்டில் வாழும் இந்திய மென்பொருள் பொறியாளர்கள் ரொம்ப பிஸியாக இருக்கிறார்கள். ஹை கியர் மீன்ஸ் வெரி பிஸி. 250, கீக், நாட் குட், நாட் சூட்டபிள் இன் சொசைட்டி, வீக், சரியில்லாத சமுதாயத்தில் தாழ்ந்த. தேர் ஆர் ஏ லாட் ஆஃப் கீக்ஸ் இன் அவர் ஸ்ட்ரீட்ஸ். கீக் மீன்ஸ் சீப். ஸோ நிறைய சமுதாயத்தில் பின்தங்கியவர்கள் எங்கள் தெருக்களில் இருக்கிறார்கள். 251, கெட், பெறுவது. கெட் எ லைஃப், கெட்டிங் டைம் டு மூவ் சோஷியலி அண்ட் ஃப்ரீலி. கெட் எ லைஃப், விழாக்களும் நிகழ்ச்சிகளும் நேரத்தை செலவிடுதல். கெட் எ லைஃப் மீன்ஸ் யூஆர் ஸ்பெண்டிங் யுவர் டைம் ஃபார் ஃபங்க்ஷன்ஸ். மை ஃபாதர் இஸ் ஒர்க்கிங் வெரி ஹார்ட், ஹீ நீட்ஸ் டு கெட் எ லைஃப். யூ நீட் டு ஹாவ் ஏ என்ஜாய்மெண்ட். என் தந்தை கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிறார், அவர் விழா நிகழ்ச்சிகளுக்கும் நேரத்தை ஒதுக்க வேண்டும். நம்பர் 2, கெட் ஈவன் டு டேக் ரிவெஞ்ச், பழிவாங்க வேண்டும். த ஆப்போசிட் கேங் காட் ஈவன் பை கில்லிங் த அதர் மாஃபியா லீடர். எதிரணியின் கொலை தலைவனை கொன்று தங்கள் பழியை தீர்த்து கொண்டார்கள். கெட் ஈவன் மீன்ஸ் டு ட்ரை டு டேக் ரிவெஞ்ச். 3, கெட் ஏ ரைஸ், டீசிங் சம்படி டு கெட் ஆங்கிரி, மற்றவர்களை கோபம் உண்டாக்க தூண்டுதல். த கேர்ள் ட்ரை டு கெட் ஏ ரைஸ் அவுட் ஆஃப் ஹர் பாய் ஃப்ரெண்ட் பை ஸ்விட்சிங் ஆஃப் த ஃபோன். கெட் ஏ ரைஸ் மீன்ஸ் மேக்கிங் அதர்ஸ் டு கெட் ஆங்கிரி. அந்த பெண் தன் காதலின் கோபத்தை தூண்டிவிட செல்போன் ஸ்விட்சை ஆஃப் பண்ணினாள். நம்பர் 4, கெட் ஏ பிரேக், கெட்டிங் அன் ஆப்பர்ச்சுனிட்டி ஆர் கெட்டிங் ஏ குட் டீல், ஒரு நல்ல வாய்ப்பு வருகிறது, ஒரு நல்ல ஒப்பந்தம் வருகிறது. ஐ காட் ஏ பிரேக் இன் அன் எம்என்சி வித் ஏ ஹையர் சேலரி. காட் ஏ பிரேக் மீன்ஸ் யூ ஆர் கெட்டிங் அன் ஆப்பர்ச்சுனிட்டி. 5, கெட் கோ, ஸ்டார்ட், பிகின், ஆரம்பி, நடத்து. கெட் கோ ஃப்ரம் த கெட் கோ இன் த காலேஜ் வி ஷுட் ஒர்க் ஹார்ட் டு பி செலக்டட் இன் த கேம்பஸ். கல்லூரியின் ஆரம்ப முதல் கடுமையாக உழைத்து நாம் கேம்பஸ் மூலமாக வேலை கிடைக்க வேண்டும். 6, கெட் இட் அவுட் ஆஃப் ஒன் சிஸ்டம் டு ஃபர்கெட் டு லீவ்.
மறந்துவிடு விட்டுவிடு கெட் இட் அவுட் ஆஃப் ஒன் சிஸ்டம் மீன்ஸ் ஃபர்கெட் இட் யூ ஷுட்ன்ட் பாதர் அபவுட் யுவர் லோ மார்க்ஸ் நவ் ப்ளீஸ் கெட் இட் அவுட் ஆஃப் யுவர் சிஸ்டம் அண்ட் ஸ்டார்ட் ஒர்க்கிங் கெட் இட் அவுட் ஆஃப் யுவர் சிஸ்டம் மீன்ஸ் ஃபர்கெட் இட் நீ ஃபெயிலானதை பற்றி கவலைப்படாதே மறந்துவிடு உழைக்க ஆரம்பி நம்பர் செவன் கெட் கோயிங் டூ இட் ஃபாஸ்ட் ஹரி பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் வேகமாக செல் வி ஷுட் கெட் கோயிங் இன் ப்ரிப்பேரிங் ஃபார் இன்டர்வியூ அண்ட் குரூப் டிஸ்கஷன்ஸ் எயிட் கெட் நாம் வேகமாக நேர்முக மற்றும் கூட்டு விவாதத்திற்கு பயிற்சியை ஆரம்பிக்க வேண்டும் 8. Get away with murder, not getting caught even after doing a wrong thing. தவறு செய்து மாட்டாமல் தப்புவது The teacher should punish him or others will think he got away with murder. ஆசிரியர் அவனை தண்டிக்க வேண்டும் இல்லையேல் அவன் தவறு செய்து தப்பித்து விட்டான் என்று மற்றவர்கள் நினைப்பார்கள் Number 9. Get in good to become friendly with. நட்புடன் இருத்தல் I should get in good with my team members to finish the project. நான் ஆய்வை முடிப்பதற்கு என் கூட்டுக்குழுவினரிடம் நட்புடன் இருக்க வேண்டும் Number 10. Get into the swing of things to adjust with a new atmosphere. Get into the swing of things means you have to adjust with the new atmosphere. புதிய சூழ்நிலைக்கு தகுந்தபடி மாறி விடுவது. When I was relocated to Singapore, relocated means transferred. I got into the swing of things at Singapore. நான் சிங்கப்பூருக்கு வேலை மாறி சென்ற பொழுது அந்த நாட்டு சூழ்நிலைக்கு மாறிவிட்டேன். Number 11, get into eye gear means do it very fast, fully involved and doing in eye speed. ஒரு காரியத்தை வேகமாக செய்தல். The exams are over. We got into high gear in search of a job. பரீட்சைகள் முடிந்து விட்டது நாங்கள் வேகமாக வேலை தேடிக்கொண்டிருக்கிறோம் நம்பர் 12 கெட் ஓவர் இட் டு கெட்டிங் அவுட் ஆஃப் த ப்ராப்ளம் பிரச்சனைகளில் இருந்து மீண்டு வருவதை கெட் ஓவர் இட் த ஃபேமிலி got over the death of the father and now they have started a new business and the kudumbathinar thandiyar iranda dukkathilirundu meendu ippozhudhu pudhiya vyavaharathai aarambithirikkirargal get over it means you come out of that number 13 get the ball rolling means start doing it ஒன்றை மறுபடியும் செய்ய ஆரம்பிப்பது லெட் அஸ் கெட் த பால் ரோலிங் வி ஷுட் ஃபினிஷ் த ப்ராஜெக்ட் இன் டைம் ஆய்வை சரியான நேரத்தில் முடிக்க வேண்டும் ஆகையால் வேலையை மறுபடியும் ஆரம்பிப்போம் நம்பர் 14 கெட் த ஃபீல் ஆஃப் பிகமிங் எக்ஸ்பீரியன்ஸ் வித் சம்திங் ஒன்றை புரிந்து அறிந்து கொள்வது பை வாட்சிங் இங்கிலீஷ் மூவிஸ் ரீடிங் நாவல்ஸ் அண்ட் ஹியரிங் பிபிசி நியூஸ் வி கேன் கெட் த ஃபீல் ஆஃப் அமெரிக்கன் அண்ட் பிரிட்டிஷ் இங்கிலீஷ் கெட் த ஃபீல் மீன்ஸ் யூ கேன் எக்ஸ்பீரியன்ஸ் ஆங்கில படம் பார்ப்பது கதை புத்தகங்கள் படிப்பது பிபிசி செய்திகள் கேட்பது இவைகள் மூலமாக அமெரிக்கா இங்கிலாந்து ஆங்கிலத்தை உணர முடிகிறது 15 கெட் த ஹார்ட் ஆஃப் த மேட்டர் finding out the true reason or matter unmayana karanathai aalndu kandupidippadu to be a specialist in software programming we should get to the heart of the matter and find out what the software company needs get the heart of the matter means get to the heart of the matter means find out the true reasons so ஒரு மென்பொருள் நிபுணராக வேண்டும் என்றால் மென்பொருள் கம்பெனியில் என்ன ஆய்வாளர்களிடமிருந்து எதிர்பார்க்கிறார்கள் என்று அறிய வேண்டும் Number 16, get lost means go away and don't disturb me anymore. இங்கிருந்து சென்றுவிடு, இனிமேல் என்னை தொந்தரவு செய்யாதே. The teacher told the boys who have not done their homework to get lost. வீட்டுப்பாடம் செய்யாத மாணவர்களை போகும்படி ஆசிரியர் சொன்னார். Number 17, get up. How a person is dressed. எப்படி ஒருவர் உடை அணிந்திருக்கிறார். Dear students, take your book 101-18. Get the drift to understand the situation correctly. சூழ்நிலையை சரியாக புரிந்து கொள்ளுதல் பேஜ் நம்பர் 101 When she went to a relative's home, she got the drift that they didn't like her coming their house. Get the drift means to understand the situation correctly. அவள் தன் சொந்தக்காரர்கள் வீட்டிற்கு சென்ற பொழுது அவர்கள் அவள் வீட்டிற்கு வருவதை விரும்பவில்லை என்பதை அறிந்து கொண்டாள் 19 Get the shaft, getting an unfair deal. நியாயமில்லாமல் ஒரு மோசமான விளைவு வருவது த ஓல்ட் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் காட் த ஷாஃப்ட் வென் தே வேர் டிஸ்மிஸ் பை த நியூ கவர்மெண்ட் பழைய அரசு ஊழியர்கள் புதிய அரசாங்கத்தால் பணி நீக்கம் செய்யப்பட்ட பொழுது நியாயம் இல்லாதது என்று உணர்ந்தார்கள் நம்பர் 20 கெட் த ரேப் டு கெட் த பிளேம் ஃபார் அன் ஆக்ஷன் ஈவன் தோ யூ ஆர் ஷி ஹஸ் நாட் டன் ஏ மிஸ்டேக் கெட் த ரேப் மீன்ஸ் ஒருவர் தவறு செய்யாத பொழுது மற்றவர் தவறுகளை ஏற்றுக்கொள்ளுதல் Our tuition teacher got the rap from our parents for our poor marks. நாங்கள் குறைந்த மதிப்பெண் பெற்றதன் தவறுகளை எங்கள் ஆசிரியை ஏற்றுக்கொண்டார். Number 21, get wind off or get the scoop off or get the poop. Getting information about something. ஒன்றை பற்றிய தகவலை பெறுவது. Have you got wind of the economy of India? இந்திய பொருளாதாரத்தை பற்றிய தகவல் உனக்கு கிடைத்ததா? Number 22, Get one's foot in the door to achieve something for one. ஒரு நிலையை சாதித்து விட்டார். He got his foot in the door when he was elected as an MLA. Soon he will be a minister and a chief minister. Get one's foot in the door means you are achieving something first time. அவன் அரசியலில் முதல் படியாக MLA ஆனான்.
கூடிய விரைவில் மந்திரியாகி முதலமைச்சராகி விடுவான். 23. Get one's goat or get me pissed off to make one angry, frightened. ஒருவரை அச்சப்படுத்துவது, பயப்படுத்துவது. I get pissed off whenever I see him because he keeps complaining about me. So I got pissed off means I'm scared. அவன் எப்பொழுதும் என்னை குறை கூறிக்கொண்டே இருக்கிறான். அவனை பார்க்கிற பொழுது நான் அச்சப்படுகிறேன். 24. Get one's act together or get one's ass in gear. Being serious and taking control of the situation and moving and doing fast. Get one's act together means doing something fast. ஒருவர் ரொம்ப சீரியஸாக இருந்து செயலில் ஈடுபட வேண்டும். You should get your act together and start working hard in your business or else you will fail. இன்றாவது நீ தீவிரமாக உன் வியாபாரத்தில் கவனம் செலுத்து, இல்லையே நீ தோல்வி அடைவாய். Get one's act together means start doing. So 25. Get one going means encourage one to do one thing. Get one going. So ஒன்று செய்ய அவரை தூண்டி விடுதல். You should not get him going about politics. He will talk for hours and bore us. அரசியலை பற்றி அவரிடம் பேச தூண்டாதே. அவர் மணிக்கணக்காக பேசி போர் அடித்து விடுவார். 26. Get off someone's back. Stop bothering about person. Leaving somebody on. So page number 102 on their own. 102. ஒருவரை இம்சைப்படுத்துவதை நிறுத்த, ஒருவரை தனியாக விடுதல். You are insulting me for a long time. So please get off my back. நீ என்னை ரொம்ப நாளாக தொந்தரவு செய்து கொண்டிருக்கிறாய். தயவு செய்து என்னை விட்டுவிடு. ஸோ பேஜ் நம்பர் 102. 27. கெட் மெடிவல். கெட்டிங் ஃபிசிக்கலி ஸ்ட்ராங் அண்ட் அட்டாக்கிங் சம்படி. ஸோ உடல் வலுப்பெற்று ஒரு மற்றவரை தாக்க ஆரம்பித்தல். பி கேர்ஃபுல், யூ வில் கெட் மெடிவல் ஆன் யூ. ஜாக்கிரதையாக இரு, அல்லது அவன் உடலால் உன்னை தாக்க ஆரம்பிப்பான். 28. கெட் சம்திங் ஆஃப் ஒன்ஸ் செஸ்ட். It means to say your worries to somebody and the problems getting solved. Get something off one's chest. ஒருவரிடம் உன் குறைகளை சொல்லி உனக்கு நிவாரணம் கிடைத்தல். I am happy to speak about my mental problems to her and get the problem off my chest. So get the problem off my chest means you are leaving the problem away. அவளிடம் பேசி என் பிரச்சனைகளை நான் நிவாரணம் பெற்றேன். 29. Gets one shit together. Be well organized. நாம் சீரியஸாக இருந்து செயல்பட வேண்டும். The CBI and the law enforcement should get their shit together and punish the 2G spectrum corrupt persons. CBI-யும் சட்ட ஒழுங்காணையமும் ஒன்றாக இணைந்து மும்முரமாக ஈடுபட்டு 2G அலைக்கற்றையில் லஞ்சம் வாங்கியவர்களை தண்டிக்க வேண்டும். 252. Ghost, devil, divist, that is pay. So ghost means it is devil. Ghost of a chance means no opportunity at all, no chance at all, வாய்ப்பே இல்லை. She doesn't have a ghost of a chance to be a super cinema actress. நடிகையில் சிறந்த நடிகையாக வருவதற்கு அவளுக்கு வாய்ப்பே இல்லை. B. Ghost writer. A person who writes a novel, an article for others. மற்றவர்களுக்காக ஒரு நாவல் அல்லது கட்டுரை எழுதக்கூடியவர். He is the ghost writer for chief minister's cinema stories. முதலமைச்சருடைய சினிமா கதைகளுக்கு உண்மையான எழுத்தாளன் அவன்தான். So number C. White as a ghost. It is scared, very frightened. ரொம்ப பயந்து விடுவது. ஐ வாஸ் ஒயிட் அஸ் எ கோஸ்ட் வென் ஐ சா த ஆக்சிடென்ட். ஸோ விபத்தை பார்த்தவுடன் நான் ரொம்ப பயந்து விட்டேன். 253. ஜிக். ஜிக் மீன்ஸ் எ ஜாப் இன் அன் ஆர்கெஸ்ட்ரா. பாட்டு கச்சேரியில் ஒரு வேலை. ஐ காட் எ நியூ ஜிக் அட் டெல்லி வித் ஏஆர் ரஹ்மான்ஸ் ட்ரூப். டெல்லியில் ஏஆர் ரஹ்மான் இசைக்குழுவில் எனக்கு ஒரு வேலை கிடைத்தது. 254. பேஜ் நம்பர் 102. கிவ். கொடுப்பது. கிவ் இட் ஒன்ஸ் பெஸ்ட் ஷாட். கிவிங் ஒன்ஸ் பெஸ்ட் ட்ரை ஆர் பெஸ்ட் ட்ரை. ஒருவர் தன்னுடைய முழு திறமையை காண்பித்தல். இந்த இன்டர்வியூ ஐ கேவ் இட் மை பெஸ்ட் ஷாட் அண்ட் ஐ வாஸ் செலக்டட். நேர்முக தேர்வில் என் முழு திறமையை காண்பித்து நான் தேர்ந்தெடுக்கப்பட்டேன். B. Give me 5. Congratulating others with an handshake. So give me 5 means கை கொடுத்து ஒருவரை பாராட்டுதல். Giving your hand and congratulating. You have got 100 marks in maths. Give me 5. நீ கணக்கில் 100 மார்க் பெற்றாய். பாராட்ட உன் கையை கொடு. C. Give in. One is forced to agree. பேஜ் நம்பர் 103. ஒருவரை வலுக்கட்டாயமாக ஒன்றை ஏற்க வைப்பது. வி கேவ் இன் டு த டிமாண்ட்ஸ் ஆஃப் த எம்ப்ளாயீஸ் ஆர் எல்ஸ் தே வில் கோ ஃபார் எ ஸ்ட்ரைக். நாங்கள் வேலைக்காரர்கள் கேட்டதற்கு வேறு வழியின்றி சம்மதித்தோம், இல்லையேல் அவர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவார்கள். டி. கிவ் அண்ட் டேக். பேஜ் நம்பர் 103. காம்ப்ரமைசிங், கோஆப்ரேட்டிங் வித் அதர்ஸ். கிவ் அண்ட் டேக் மீன்ஸ் அட்ஜஸ்டிங் அண்ட் கோயிங். ஒன்றுக்காக விட்டு கொடுத்து ஒத்துழைப்பது. இஃப் த மேரேஜ் ஷுட் சக்சீட், we should follow the give and take policy. திருமணம் வெற்றி அடைய வேண்டும் என்றால் நாம் விட்டு கொடுத்து வாழ வேண்டும். E. Don't give a damn.
a person who is really not interested. So ஒன்றின் மேல் சுத்தமாக ஆர்வமோ விருப்பமோ இல்லாமை. She doesn't give a damn about her studies. அவள் தன் படிப்பை பற்றி கவலையோ ஆர்வமோ இல்லாமல் இருக்கிறாள். Don't give a damn means not showing any interest. F. Give someone the eye. Staring at somebody because of love, anger, admiration, hate. Give someone the eye means looking at somebody for anger or love or something like that. ஒருவரை காதல் காமத்துடன் பார்த்தல். My father gave me the eye when I got low marks in the exams. பரீட்சையில் குறைந்த மார்க் பெற்ற பொழுது என் தந்தை கோபமாக முறைத்து பார்த்தார். G. Give it a go. Give a try on something. Try to do something. ஒன்றிற்காக முழு முயற்சி செய்தல். ஒரு முயற்சி செய்தல். You try to act in movies and give it a go. So நீ சினிமாவில் நடி, அதற்கான முயற்சியை செய். H. Give a hoot to take care. அக்கறையெடு. Give a hoot for the environment and don't pollute the surroundings. So சுற்றுப்புற சூழ்நிலையை மோசமடைய வைக்காதே. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களை அக்கறை எடுத்துக்கொள். So பேஜ் நம்பர் 103, 255. கோ செல். Yeah, go with the flow means do without opposing of what others are doing. மற்றவர்கள் செய்வதில் போல் செய். ஒன்றை மற்றவர்கள் செய்யாததை செய்து கவனத்தை உன்மேல் இருக்காதே. If you want to get government contract, we should go with the flow by paying bribes. நாம் அரசாங்க ஒப்பந்தங்களை பெற வேண்டும் என்றால் மற்றவர்கள் லஞ்சம் கொடுப்பது போல நாம் கொடுத்து ஒப்பந்தத்தை பெற வேண்டும். Go with the flow means you have to adjust and go. B. Going down means things which are happening. நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள். What's going down in the class? வகுப்பில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? Going down means things which are happening. வகுப்பில் நெக்ஸ்ட் சி go under. Total bankrupt. Loss. Fail. மொத்த நஷ்டம். This company will go under if it doesn't get foreign contracts. வெளிநாட்டு ஒப்பந்தங்களை இந்த கம்பெனி பெறவில்லை என்றால் இது நஷ்டத்தில் வீழ்ந்துவிடும். டி கோ டூ ஃபார். எக்ஸீடிங் த லிமிட். குட் டூயிங் சம்திங் மோர் விச் இஸ் கோயிங் அகேன்ஸ்ட். அளவுக்கு மீறி செல்லுதல் அது உனக்கு எதிராக அமைதல். மை கிளாஸ்மேட் வென் டூ ஃபார் பை இன்டர்ஃபியரிங் இன் மை பர்சனல் மேட்டர். கோ டூ ஃபார் மீன்ஸ் கிராசிங் த லிமிட். என் வகுப்பு தோழன் என் தனிப்பட்ட விஷயங்களில் நுழைந்து தன் வரம்பை மீறுகிறார். நம்பர் இ கோ ஓவர் போர்ட் மீன்ஸ் டூயிங் டூ மச் ஆஃப் சம்திங். ஒன்றை அதிகமாக செய்தல். டேக் பேஜ் நம்பர் 104. டு ரெடியூஸ் ஹர் வெயிட் ஷி கோஸ் ஓவர் போர்ட் பை நாட் டேக்கிங் ஹர் பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டின்னர். கோயிங் ஓவர் போர்ட் மீன்ஸ் டூயிங் சம்திங் டூ மச். உடல் எடையை குறைப்பதற்காக அவள் காலையிலும் மாலையிலும் உணவு சாப்பிடுவதில்லை. எஃப் 104. கோ ஹே வயர். Going out of control, being crazy, gushiyaga sandoshapaduthal. Go haywire means, you are being crazy, you are being very happy. Many of my classmates went haywire when they saw the hero in our college function. எங்கள் கல்லூரி விழாவில் கதாநாயகனை பார்த்தவுடன் என் வகுப்பு தோழர்கள் ரொம்ப குஷியாகி சந்தோஷப்பட்டார்கள். 9. Go getter. A person who works very hard to succeed or to achieve his ambition. ஓர் மனிதர் கடுமையாக உழைத்து வெற்றி அடைய முயற்சிப்பது அல்லது லட்சியத்தை நோக்கி செல்வது. Most of the Indian businessmen in abroad are go getters. Persons who are trying very hard. வெளிநாட்டில் உள்ள இந்திய வியாபாரிகள் கடுமையாக உழைத்து வெற்றி அடைய கூடியவர்கள். Go getter means persons taking challenging jobs and fighting for it. 104. H. Go for broke or go for all the marbles. Means giving your best for one thing, using your skills, hard work and effort. ஒன்றிற்காக ஒன் சிறந்த செயலை செய்வது. He went for broke and now he is the captain of Indian cricket team. அவர் கடுமையாக உழைத்து இன்று இந்திய கிரிக்கெட் அணியில் தலைவனாக உள்ளார். I go through the motions or go through the paces, doing certain things or pretending to do something. Doing certain things are called going through the motions. ஒன்றை செய்து கொண்டிருப்பது அல்லது செய்வது போல் பாசாங்க செய்வது. ஈவன் தோ வி டோன்ட் ஸ்டடி, வென் அவர் வார்டன் இன் த ஹாஸ்டல் கேம், வி ஹேட் டு கோ த்ரூ த மோஷன்ஸ் இன் லுக்கிங் பிஸி இன் அவர் ஸ்டடீஸ். நாங்கள் படிக்காத பொழுதும் கூட எங்கள் வார்டன் வந்த பொழுது படிப்பது போல் பாசாங்கம் செய்தோம். ஜே கோ ஸ்காட் ஃப்ரீ டு எஸ்கேப் விதவுட் பீயிங் காட் காட். ஸோ கோ ஸ்காட் ஃப்ரீ மீன்ஸ் எஸ்கேப்பிங், மாட்டிக்கொள்ளாமல் தப்புவது. த ராபர் காட் ஸ்காட் ஃப்ரீ. திருடன் தப்பிவிட்டான். Number K, go full circle means going through a thorough round or coming back to the old position. முழுமையாக ஆரம்பித்து முடிப்பது அல்லது மறுபடியும் ஆரம்ப நிலைக்கே வருவது. My dear friends, take page number 104. That is L. Go jump in a lake, telling somebody to stop irritating. ஒருவர் எரிச்சல் ஓட்டுவதை நிறுத்த சொல்லி சொல்வது. She told him to go and jump in a lake. அவள் அவனை திட்டினாள். So go jump in a lake means you are shouting at somebody.
So number M1, go belly up, going to a bar together for a drink. Madhu arunduvadarkaga ondraga kudikum club ku cheludal. I and my friends went belly up. Nanum en nanbargalum madhu arunda club ku chendrom. Number 2, go belly up, going bankrupt, diwal agudal. She went belly up in business. Vyabarathil aval nashtam adaindal. Number N, go bananas, means going crazy. Kirukuthalamaga cheivathu romba sandosham adaivathu. Page number 105. She went bananas when she saw him after a year. ஒரு வருடம் கழித்து அவனை பார்த்த பொழுது அவள் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு சந்தோஷமாகுதல். She went bananas when she is going crazy. Page number 105. Go nuts means being crazy, very excited. சந்தோஷம், கோபம், எரிச்சல் ஆகியவைகளை மிகவும் பெரிதாக வெளிப்படுத்துவது. They went nuts when they won the lottery money. லாட்ரி பணம் கிடைத்தவுடன் அவர்கள் சந்தோஷத்தில் பைத்தியக்காரத்தனமாக நடந்து கொண்டார்கள். P. Go to back for, to support somebody or helping. ஒருவருக்கு உதவிக்கு வருதல். The comedian actor went to bat for the political party in the election campaign. அந்த நகைச்சுவை நடிகர் அரசியல் கட்சியின் தேர்தலுக்காக உதவி செய்தார். Page number 105. Q. Go to one's head, being arrogant, being pride, ரொம்ப திமிர், அகம்பாகமும் பிடித்தல். The director got the award and it went to his head. Go to one's head or went to one's head means that person has become headstrong. ஸோ இங்கே இயக்குனருக்கு பட்டயம் கிடைத்தது, ஆதலால் அவர் திமிராக நடந்து கொண்டார். ஆர் கோ அண்டர் த நைஃப் மீன்ஸ் கோயிங் ஃபார் எ சர்ஜிக்கல் ட்ரீட்மெண்ட், யூ ஆர் கெட்டிங் ஆப்ரேட்டட். கோ அண்டர் த நைஃப் மீன்ஸ் அறுவை சிகிச்சைக்கு செல்லுதல். லாஸ்ட் மந்த் ஐ வென்ட் அண்டர் த நைஃப் ஃபார் மை கிட்னி ட்ரீட்மெண்ட், போன மாதம் சிறுநீரக அறுவை சிகிச்சை செய்து கொண்டேன். 256. கோல்டு, இட் இஸ் எ மெட்டல். And all the glitters are not gold. Everything is not as good as they look. All the situations are not good and easy as they look. All the glitters are not gold means everything is not correct. Minnuvathellam ponnalla, anaithu kaalangalum sulabamanadu alla. We should be careful of some swamijis. All the glitters are not gold. நாம் சில சாமியார்களிடம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அனைத்து சாமியார்களும் நல்லவர்கள் அல்ல. B. Golden touch, a person who makes things easy and look good. Golden touch means everything, somebody makes others to feel everything is easy. So anaithaiyum elimiyagum sulabamagum unara vaikkakoodiya manithar. Kamalahasan has a golden touch in whichever character he does. So Kamalahasan endha gunachathra vedathai yetralum andha vedathirku oru madippu varigirathu. C. Gold bricks, a person who doesn't do his duty or works. ஒருவர் தன் கடமை அல்லது வேலையை செய்யாமல் இருப்பது. Some of the employees in the government sector are gold bricks. சில அரசாங்க வேலையாட்கள் தங்கள் வேலையை செய்யாமல் இருக்கிறார்கள். 257. Goner, something or some person beyond to get help or support. ஒருவர் அல்லது ஒரு பொருள் எந்த உதவி செய்தாலும் பிரயோஜனம் இல்லாமல் ஆகிவிடுகிறது. He is fully in drugs and he is practically a goner. Goner means something or some person beyond to get help or support. Whatever you do, help, it is no use. It is goner. He is fully in drugs and he is practically a goner. Goner means no use of doing anything to him or her. எந்த பிரயோஜனம் இல்லை அவருக்கு செய்யறதுக்கு. அவன் போதையில் முழுமையாக இருக்கிறான். அவனுக்கு உதவுவதால் எந்த பிரச்சனையும் எந்த பிரயோஜனமும் இல்லை. 258, page number 105. Good, நல்லது. Good Samaritan, a person who helps others without any expectations. எதையும் எதிர்பார்க்காமல் மற்றவர்களுக்கு உதவக்கூடியவரை குட் சமாரிட்டன். The actor turned politician is a good Samaritan. He helps everybody. நடிகனாக இருந்து அரசியலுக்கு வந்த அந்த நடிகர் பிறரிடம் எதிர்பார்க்காமல் உதவி செய்யக்கூடியவர். Page number 106. It is B. Good riddance, sarcastically saying one goodbye and wish not to see him back again. நக்கலாக ஒருவருக்கு பிரியா விடை கொடுப்பது, பிரிய விடை கொடுப்பது, மறுபடியும் அவரை சந்திக்க விரும்பாதது. Good riddance. We bid good riddance to our teacher who has got transferred to another school. எங்களுக்கு பிடிக்காத ஆசிரியர் வேலை மாற்றுதலுக்கு வெளியூர் சென்ற பொழுது நாங்கள் நிம்மதியாக விடை கொடுத்தோம். Good riddance means you are trying that problem is over. You want to get rid of something. So number C, good taste, a person who has or possesses qualities, ideas, fashionable taste for selecting things. Good taste. ஒருவருக்கு தரமான சிந்தனைகள், நாகரிகமாக பொருட்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய உணர்வு. Good taste means somebody has good, a wonderful liking or his preferences are good. She has a good taste in wearing jewels. நகைகள் அணிவதில் அவளுக்கு ஒரு நாகரிக உணர்வு இருக்கிறது. D, for the good of, for the best interests of, மற்றவர்கள் நன்மைக்காக.
I went to abroad to work for the good of my family. En kudumba nanmaikkaga naan velinaattirku velaikku chendren. E, good as gold, comparing one person or a thing with the highest quality. Oruvar alladhu oru porulai tharathile miga uyandhadhaga solludhal. Our teachers' works are as good as gold. Engal aasiriyarin vaarthaigal miga deivigamaanadhu. Good as a gold means very precious. F, have a good head on one's shoulder. A person who is well read, experienced. Have a good head on one's shoulder means very read, very experienced person. ஒருவர் நல்ல திறமையான மேலும் அனுபவம் மிக்கவர். அவர் எக்ஸ் பிரசிடென்ட் அப்துல் கலாம் ஹஸ் எ குட் ஹெட் ஆன் இஸ் ஷோல்டர். நம் முந்தைய ஜனாதிபதி அப்துல் கலாம் மிக படித்த அனுபவம் மிக்கவர். ஜி, மேக் குட், டூயிங் ஆஸ் ப்ராமிஸ்ட், வாக் யுவர் டாக், சத்தியம் செய்தபடி நடப்பது, சொன்னபடி செய்தல். த சீஃப் மினிஸ்டர் மேட் குட் ஆன் அ ப்ராமிஸ் டு ப்ரொவைட் 20 kilograms ஆஃப் ஃப்ரீ ரைஸ் டு த ரேஷன் கார்டு ஹோல்டர்ஸ். ஸோ 20 kilo இலவச அரிசியை ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு வழங்குமாறு நம் முதலமைச்சர் சொன்னபடி நடந்து கொண்டார். Number H, made good time. It means arriving at a particular place before. Made good time means ஒரு இடத்திற்கு போவதற்கு எடுத்துக்கூடிய நேரத்திற்கு முன்னமே செல்லுதல். They made good time in the train and arrived to their hostel before evening. So அவர்கள் ரயிலில் வந்து விடுதிக்கு மாலை நேரத்திற்கு முன்னரே வந்து விட்டார்கள். And then I, not in good taste or in bad taste or in poor taste, not good behavior, not good manners. Not in good taste means something, some person not behaving properly, bad manners. நல்லதாக இல்லை அவர் செயல், சொல், நடவடிக்கைகள் அசிங்கமாக இருக்கிறது. The politicians fighting in the assembly is in a bad taste. அரசியல்வாதிகள் ஒருவருடன் ஒருவர் சண்டையிடுவது அசிங்கமாக இருக்கிறது. 259, goon means idiot person, கிறுக்கன், முட்டாள். A goon, an idiot person, fool, stupid person, a person who has lost touch in certain thing. Kirikan, paithiyakaran, ondril adhigam thodarbillada. The foreign boy in our class is a goon. Nam vakuppil ulla velinattu paiyan oru kirikan. Next, B, goon squad, low class rowdy groups. Goon squad means kilthattu rowdy kumbal. Goon squad. The police arrested the goon squad. 107, போலீஸ்காரர்கள் ரவுடி கும்பலை கைது செய்தார்கள். 260, that is page number 107, goose, வாத்து. Goose egg-na, a zero mark, achieve nothing. தேர்வில் முட்டை ஒன்றையும் சாதிக்காதது. He has got a goose egg in his maths exam. கணக்கு பரீட்சையில் அவனுக்கு வாத்து முட்டை கிடைத்தது. B, kill your goose or cook your goose, wasting your plus points, advantages, your wishes. Kill your goose means you are wasting all your plus points. ஒன்றை பால் படுத்துகிறாய், மோசமாக்குகிறாய். He is not ready to relocate to US for his company. This killed his goose of getting a promotion and a pay hike. அப்ப வாய்ப்புகளை தவற விடுவது. அவன் அமெரிக்காவிற்கு கம்பெனிக்காக போக தயாராக இல்லாத காரணத்தினால் அவனுக்கு வேலை உயர்வு, சம்பள உயர்வும் பெற அவன் தன்னையே கெடுத்து கொண்டான். See, goose it means make it fast, speed up, வேகப்படுத்து. I had to goose my car so that I reach my company in time at 10 AM. நான் காலை 10 மணிக்குள் கம்பெனிக்கு சென்றாக வேண்டும், ஆதலால் நான் என் காரை வேகப்படுத்தினேன். D, wild goose chase. It means a waste for trying, unnecessary try, no chance to get. முயற்சி வீண், பிரயோஜனமில்லாத முயற்சி. The scientist trying to send man to sun is a wild goose chase. விஞ்ஞானிகள் சூரியனுக்கு மனிதனை அனுப்ப முயற்சிப்பது ஒரு வீணான ஒன்று. Wild goose chase means it is waste. Next, EI, goose bumps, scared, frightened, பயந்த, அச்சப்படுகிற. We had goose bumps when we had a mild earthquake. பூமி சிறிதாக அதிர்ந்த பொழுது நாங்கள் பயப்பட்டோம். Number 2, goose bumps, very happy, very thrilled, ரொம்ப சந்தோஷப்படுத்துகிற. India's 2011 World Cup cricket victory gave Indians goose bumps. Goose bumps means very happy, thrilled. 2011 உலக கிரிக்கெட் போட்டி வெற்றி இந்தியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது. 261, grab, grab means pluck, பிடுங்குவது. Grab life by the horns means taking the life's problems as challenges and facing it boldly. Grab life by the horns means you are facing all the challenges, problems as a challenges. So, பிரச்சனைகளை தைரியமாக எதிர்கொள்வது. You have finished your college studies, now you should grab life by the horns. கல்லூரி படிப்பை முடித்து விட்டாய், நீ வாழ்க்கையை சவாலாக நினைத்து எதிர்கொள்ள வேண்டும். நம்பர் B, grab a bit means going out and eating something. Grab a bit means அவசரமாக பசிக்கு ஏதோ ஒன்றை சாப்பிடுவது. Let us grab a bite and come back to work. ஏதோ ஒன்றை சாப்பிட்டு வேகமாக வேலைக்கு திரும்புவோம்.
See, how does that grab you? What and how are you feeling about that? How does that grab you? How do you feel about that? ஒன்றை பற்றி எப்படி உணர்கிறாய்? Your new job, how does that grab you? புதிய வேலை, அது எப்படி உன்னை உணர வைக்கிறது? Number D, grab bag, a bag containing many things which are sold secretly for a price. ஒரு பையில் நிறைய பொருட்கள், அது ரகசியமாக ஒரு விலைக்கு விற்பனை ஆகுதல். So page number 108, in Bama Bazaar, in Chennai, we find a lot of grab bags which are cheaper. Burma Bazaar il neriya porutkalai naam kurainda velayil kaanalam. Chennai il ulla Burma Bazaar. E 108, up for grabs, available in plenty at the market. Whoever comes first can take at any time. Up for grabs means whoever can go and buy it immediately. So porutkal velaiyil neriya irikkirathu. Yaar mudhal varugirargalo avargal allikkondu pogalam. Lot of BE engineering seats are up for grabs in Anna University for plus 2 students. Anna Palkalaikalagathil BE Thurai Edangal 12th Muditha Manavargalukku Irikkirathu. So up for grabs means plenty of things are there. Anybody who can go and take it. So page number 108, 262, grain. Grain means rice or wheat. So against the grain means going against social or community laws. Samudaya Sattathai Meerudal. To do gay marriage and lesbian marriage is against the grain. So ஆணும் ஆணும் திருமணம், பெண்ணும் பெண்ணும் திருமணம் செய்வது சமுதாயத்திற்கு எதிரான ஒன்று. B, grain of salt, not bothering much, treating things without seriousness, not noticing the matter. Grain of salt means கண்டுகொள்ளாமல் இருப்பது, விஷயத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பது. They took the advice of the minister with a grain of salt because the minister is a corrupt person. அவர்கள் மந்திரியினுடைய அறிவுரைக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஏற்கவில்லை. ஏனென்றால் மந்திரி லஞ்சம் வாங்கக்கூடியவர். Grain of salt means you are not bothering much or treating, giving importance. Number 263, it is grass. Grass means plant, pull. Number A, it's 263, page number 108, grass means kancha or marijuana. போதை புகையலை எடுப்பது. The college boys are using grass in their rooms. கல்லூரி மாணவர்கள் தங்கள் விடுதிகளில் கஞ்சா பயன்படுத்துகிறார்கள். B, one's ass is grass, a person is in a big problem. So one's ass in grass என்றால் ஒரு மனிதன் மிகப்பெரிய பிரச்சனையில் சிக்கி இருப்பது. Your ass is in grass because you fought with the police. நீ போலீஸ்காரனுடன் சண்டையிட்டிருக்கிறாய், ஆகையால் மிகப்பெரிய பிரச்சனையில் மாட்டப் போகிறாய். 264, it is gravy. Gravy means a dish. A, gravy, the easy money you get extra benefits or perks. சுலபமாக கிடைக்கக்கூடிய பணம், இதர சௌகரியங்கள். Perks means what? It is your house allowance, car allowance, insurance allowance. All those things are called perks. In a multi-marketing system like Amway, you get a lot of gravy depending upon your sales skills. Gravy means lot of extra benefits. Amway போன்ற விற்பனையில் உன் விற்கும் திறமைக்கு ஏற்ப நிறைய பணம் கிடைக்கும். 265, grow at, to add up or increase, அதிகமாக்குதல். Stop growing at me with your sales calls and SMS. I am mentally tired. Grow at means to add up or increase. நீ தொடர்ந்து செல்போனில் பேசுவது, SMS அனுப்புவதை நிறுத்து, நான் ரொம்ப சோர்வடைந்து விட்டேன். 266, 108, page green. Green color means பச்சை. A, green light means permission to continue. ஒன்றை செய்வதற்கு அனுமதி வழங்குதல். I got a green light from my parents to go abroad. Page number 109, வெளிநாடு செல்வதற்கு என் பெற்றோர்களிடமிருந்து எனக்கு அனுமதி கிடைத்தது. Green light means you get a permission. B, green horn or green around the gills means an inexperienced person. Green horn means an inexperienced person or a novice. Novice means a new, inexperienced person. புதியவர், அனுபவம் இல்லாதவர். Page number 109, lot of green horns joined our company. நிறைய புதியவர்கள் நம் கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்திருக்கிறார்கள். C, green back, the currency of America, dollars of America, America avanudaiya panam. The green back is accepted everywhere in the world and it has a lot of demand. America avanudaiya dollargal ulagil anaitthu idangalilum erkapadikirathu, melum adarku adhiga madippu irukirathu. 109, D, green with envy, jealous of other things. மற்றவர்களுடைய பொருட்களின் மேல் அதிக பொறாமை, வயிற்று எரிச்சல். All the cine actresses are green with envy with Aishwarya Roy because she gets payment 5 times more than the other actresses. மற்ற சினிமா நடிகைகள் ஐஸ்வர்யா ராய் மேல் மிக பொறாமையாக இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர் மற்ற நடிகைகளை விட 5 மடங்கு அதிக சம்பளம் பெறுகிறார். E, green means cash, money. US dollar is green. அப்ப பணம் அமெரிக்க டாலர் நோட்டு பச்சையாக இருக்கிறது, ஆகையால் பச்சை பணம். கிரீன் மீன்ஸ் இட் இஸ் கேஷ். கிரீன் என்றால் பணம். ஐ ஹவ் லாட் ஆஃப் கிரீன் இன் மை பேக்கெட். என் பேக்கெட்டில் நிறைய பணம் இருக்கிறது.
So 267, it is gross means what? Total, mottam, gross, very rude, not having a good taste, not polished. A gross means indecent fellow, romba koba gunam, nalla rasikam thanmai illadathu, nagarigam illada. Shouting in public is gross, podu edathil kattuvathu oru nagarigam alladathu. B, gross me out, to feel ashamed, angry, disgusted with some event or with somebody. Oruvar alladhu onrai patri kobamaga erichalaga அவமானமாக இருத்தல். The noise, water and sound pollution around me grosses me out. Grosses means what? You are feeling ashamed of. 268, ground, a place, ground up, going from down to top, கீழிருந்து மேலே செல்வது. She worked her way up to the manager position from the ground up. அவள் மேலாளர் பதவி வரை கடுமையாக உழைத்து முன்னேறினாள். So B, gain ground means making progress, முன்னேறுதல். They began to gain ground in fighting against corruption. Gain ground means you are achieving something. லஞ்சத்திற்கு எதிரான போராட்டத்தில் அவர்கள் முன்னேறினார்கள். C, cover a lot of ground, having done too much, achieved many things. நிறைய சாதித்தல். Cover a lot of ground means a person has achieved many things. India covered a lot of ground in software exports, space research, pharmaceuticals, etc. இந்தியா மிகப்பெரிய முன்னேற்றத்தை மென்பொருள் ஏற்றுமதி, விண்வெளி ஆராய்ச்சி, மேலும் மருத்துவ துறையில் முன்னேறியது. D, hold one's ground means not ready to lose one's position, refusing to back down. Hold one's ground na 109. He is not ready to come back to old position. Take page number 110. ஒருவர் ஓர் நிலையிலிருந்து பின்வாங்க தயாராக இல்லை. Take your page number 110. பதவியை விட்டு விலக தயாராக இல்லை. தெலுங்கானா அஜிடேட்டர்ஸ் ஹோல்ட் தே கிரவுண்ட் ஃபார் ஏ செப்பரேட் ஸ்டேட். தெலுங்கானா போராட்டக்காரர்கள் தனி மாநிலம் வேண்டும் என்று பிடிவாதமாக இருக்கிறார்கள். ஹோல்ட் தே கிரவுண்ட் மீன்ஸ் தே ஆர் பீங் அடமெண்ட். E, on a shaky ground means a weak position, chance of losing. Romba mosamana oru nilaiyil irupadu. On a shaky ground means a weak position. If you invest your hard-earned money in private finance companies, you will be on a shaky ground. தனியார் நிறுவனங்களில் நீ உழைத்த பணத்தை சேமித்தால் பின்னர் ஒரு மோசமான நிலைமைக்கு ஆளாவாய். நம்பர் எஃப், லூஸ் கிரவுண்ட், நோ இம்ப்ரூவ்மெண்ட் அண்ட் ஃபாலிங் பேக், எந்த முன்னேற்றமும் இல்லாமல் தோல்வி அடைந்து கொண்டிருப்பது. So here, India loses ground in economy because of corruption, terrorist problems and overpopulation. Lose ground means no improvement, falling back. எந்த டெவலப்மெண்ட்டும் இல்லாமல் இருப்பது. இந்தியா பொருளாதாரத்தில் முன்னேறி பின்னர் பின்தங்கிவிட்டது. ஏனென்றால் லஞ்சம், தீவிரவாத பிரச்சனைகள், மேலும் அதிக ஜன உற்பத்தி. G, run something into the ground, discuss the matter fully, முழுமையாக ஒன்றை படித்து ஆராய்வது. Before joining a company for work, run something into the ground of the company. ஓர் கம்பெனியில் வேலைக்கு சேர்வதற்கு முன் அந்த கம்பெனியை பற்றி முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டும். 269, page number 110, grub. Grub means food, உணவு, சாப்பாடு. The grub in the village hotel is very tasty. கிராமத்தில் உள்ள ஹோட்டல் சாப்பாடு மிக ருசியாக இருக்கிறது. கிரப். பி, கிரப்பினா வெரி டர்ட்டி, மிக அசுத்தமாக. யோர் பேண்ட் அண்ட் ஷர்ட் ஆர் கிரப்பி, உன் பேண்ட்டும் சட்டையும் மிக அழுக்காக இருக்கிறது. 270, கிரஞ்சி, வெரி டர்ட்டி, பேட் ஸ்மெல்லி, ரொம்ப அழுக்காக, நாற்றமாக. ஈ கேம் டு த மேரேஜ் பார்ட்டி லுக்கிங் கிரஞ்சி, அவன் திருமண விழாவிற்கு அழுக்காக வந்தான். 271, கிரைண்ட், அரைப்பது. டெய்லி கிரைண்ட், த ஜாப் பீரியட் ஆர் த ஒர்க் பீரியட், அன்றாட வேலைகள். ஷி நீட்ஸ் டு எஸ்கேப் ஃப்ரம் த டெய்லி கிரைண்ட் அண்ட் கோ ஃபார் எ வெக்கேஷன். டெய்லி கிரைண்ட் மீன்ஸ் டெய்லி வாட் ஈ டஸ். அவள் தன் அன்றாட வேலைகளிலிருந்து ஓய்விற்காக வேறு இடங்களுக்கு செல்ல வேண்டும். பி ஆக்ஸ் டு கிரைண்ட் ப்ராப்ளம் ஆர் எக்ரிமெண்ட்ஸ் வித் சம்படி, ஒருவர் மேல் உள்ள குறை அல்லது கோபம். ஐ ஹாவ் அன் ஆக்ஸ் டு கிரைண்ட் வித் இம் பிகாஸ் ஹி ஹஸ் நாட் கிவன் மை மணி பேக். ஸோ அவன் எனக்கு வாங்கிய பணத்தை திருப்பி கொடுக்கவில்லை, இதனால் எனக்கும் அவனுக்கும் ஒரு பிரச்சனை இருக்கிறது. சி, எ கிரைண்ட், அண்ட் அன்இன்ட்ரெஸ்டிங் ஒர்க் அண்ட் ஏ ஹார்ட் ஒர்க், கடினமான மற்றும் பிடிக்காத. பேஜ் நம்பர் 111, வாக்கிங் இன் த ஹாட் சன் இஸ் எ கிரைண்ட், வெயிலில் நடப்பது ஒரு கடுமையான வேலை. டி, ஸ்டிக் ஒன்ஸ் நோஸ் டு த கிரைண்ட் ஸ்டோன், ஒர்க்கிங் வெரி ஹார்ட், கடுமையாக உழைப்பது. த என்ஆர்ஐஸ் இன் அமெரிக்கா ஸ்டிக் தேர் நோஸ் டு த கிரைண்ட் ஸ்டோன் அண்ட் சென்ட் லாட் ஆஃப் டாலர்ஸ் டு இந்தியா. அமெரிக்காவில் வாழும் இந்தியர்கள் கடுமையாக உழைத்து இந்தியாவிற்கு நிறைய டாலர்களை அனுப்புகிறார்கள். 272, கிரிப், ஹோல்ட், கெட் ஏ கிரிப் மீன்ஸ் கெட்டிங் கண்ட்ரோல் ஆஃப் யுவர் சென்சஸ், உன்னுடைய உணர்வுகளை நீ அடக்கி உன் நிலையில் வைத்துக் கொள்வது. யூ ஷுட் கெட் ஏ கிரிப் ஆஃப் யுவர் செல்ஃப் வென் யூ ஆர் ஆங்க்ரி, நீ கோபப்படும் பொழுது உன் உணர்வுகளை உன் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும். பி, கிரிப்பிங் மீன்ஸ் ஃபென்டாஸ்டிக்லி, மார்வஸ்லி, எ லாட், வெரி சந்தோஷமாக. தே ஹேட் ஏ கிரிப்பிங் ஒண்டர்ஃபுல் டைம் இன் த பீச்,
பீச்சில் அவர்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தார்கள் சி கம் டு கிரிப்ஸ் வித் மீன்ஸ் ட்ரைங் டு அட்ஜஸ்ட் வித் கம் டு கிரிப்ஸ் வித் மீன்ஸ் யூ ஹேவ் டு ட்ரை டு அட்ஜஸ்ட் வித் ஒன்றிற்காக அனுசரித்து அல்லது சூழ்நிலைக்கு தகுந்தபடி மாறுவது வி ஹேவ் டு கம் அப் டு கிரிப்ஸ் வித் த பவர் கட்ஸ் இன் அவர் சிட்டி நம் ஊரில் உள்ள மின்தடை பிரச்சனைகளை நாம் அனுசரித்து செல்ல வேண்டும் 273 கம் மீன்ஸ் பேஸ்ட் ஏ கம் அப் த ஒர்க்ஸ் மீன்ஸ் ஸ்பாயில் சம்திங் ஒன்றை மோசமடைய வைத்தல் ஒன் ஆஃப் த டீம் மெம்பர் கம்ட் அப் த சாஃப்ட்வேர் டெஸ்டிங் ஒர்க்ஸ் கூட்டத்தில் ஒருவர் அந்த ஆய்வு வேலையை கெடுத்தார் நம்பர் 274 கன் மீன்ஸ் துப்பாக்கி Page number 111, once again, a son of a gun means this word expresses surprise. In the vakyam, acharithiyam, vyapiyam, sandoshithiyam, velipadutta kudiyadu. When I got a job in an MNC, my friend exclaimed, son of a gun. Enakku pannattu niruvanathil velai kidaitha poludhu en nanban sandoshathil son of the gun endru kathinaan. B1, gun for endral trying the best to search and punish somebody. கடுமையாக முயற்சி செய்து ஒருவனை பிடிக்க தண்டிக்க முயற்சிப்பது த போலீஸ் வர் கன்னிங் ஃபார் த டெரரிஸ்ட் அப்போ போலீஸ்காரர்கள் தீவிரவாதிகளை பிடித்து தண்டிக்க தீவிர முயற்சி செய்கிறார்கள் நம்பர் 2 கன் ஃபார் என்றால் ட்ரைங் த பெஸ்ட் டு கெட் சம்திங் ஒன்றை பெற கடுமையாக போராடுவது ஷீ இஸ் கன்னிங் ஃபார் எ நியூ கார் அவள் ஒரு புதிய கார் வாங்க தீவிர முயற்சி செய்கிறார் சி கன் ஷை மீன்ஸ் எ டிமிட் பர்சன் எ ஷை பர்சன் ஒரு பயந்த வெட்கப்படுகிற மனிதர் ஹீ இஸ் கன் ஷை வென் ஸ்பீக்கிங் வித் கேர்ள்ஸ் அவன் பெண்களுடன் பேசும் பொழுது ரொம்ப கோழையாக மாறிவிடுகிறான் டி ஸ்மோக்கிங் கன் என்றால் எ ரியல் எவிடன்ஸ் உண்மையான சாட்சி